வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஷேடோ ஃபைட் 2 அன்லிமிட்டட் காயின்ஸ் அண்ட் ஜெம்ஸ் எப்படி கிடைக்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுளுக்கு போய்ட்டு android1.com ஷேடோ ஃபைட் 2 அன்லிமிட்டட் காயின்ஸ் அண்ட் ஜெம்ஸ் அப்படின்னு போடுங்க. வரும். கீழே வாங்க. அப்புறம் கீழே வாங்க. அப்புறம் இது இருக்குங்களா, அதை இப்போ நான் சர்க்கிள் பண்ணியிருக்கேங்களே அதை கொடுங்க. கீழே வாங்க. அப்புறம் டவுன்லோட் பண்ணுங்க. நான் டவுன்லோட் கொடுத்துருக்கேன். அப்புறம் டவுன்லோட் ஷேடோ ஃபைட் 2 மோட் பேக்குன்னு வரும், அதை கொடுங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால் நான் கேன்சல் கொடுக்குறேன். சரிங்களா, இருங்க நான் டவுன்லோட்ஸ்க்கு போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, ஷேடோ ஃபைட் 2 மோட் அப்படின்னு டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஆமாம், டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் ஷேடோ ஃபைட் 2 மேத்ஸ் லெவல் எப்படி கிடைக்கிறது நான் அடுத்த வீடியோவில் காட்ட போகிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். அப்புறம் நான் உங்களுக்காக எஃபர்ட் போட்டு செய்கிறேன், அதனால் நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. நான் அடுத்த வீடியோவில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோவில் போடுவேன். சரிங்களா, பாய் பாய், see you, have a good day, thank you.